ஹே ஆல், ரீசெண்டாக இன்ஸ்டாகிராமில் ஒரு ரீல் பார்த்தேன். வெறும் 3 இன்க்ரீடியண்ட்டை வச்சு சூப்பரான ஐஸ்கிரீம் பண்ணுறாங்க. வாங்க நம்ம அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸ்ட்ராபெரி அண்ட் அந்த நீட்டு வாழைப்பழம் இருக்கும் இல்லையா, அது ஸோ ரெண்டுத்தையுமே கட் பண்ணி ஓவர் நைட் ஃப்ரோசனாக ஆக்கிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் கட் பண்ணி ஃப்ரீஸில் வச்சு அதை நான் ஃப்ரோசன் பண்ணிட்டேன். அண்ட் இன்றைக்கி நான் அதை வந்து கொஞ்சம் சுகர் போட்டு அரைக்க போகிறேன். சுகர் போட்டு தான் அரைக்கணும்னு இல்லை, அப்படியும் நம்ம அரைக்கலாம். இது வந்து அரைக்கும் போது ஒரு மாவு மாதிரி வரும்னு சொன்னாங்க. எனக்கு சூப்பராக அது மாவு மாதிரி வந்தது. நம்ம தமிழ்நாட்டில் இந்த ஆவின் பால்லாம் எப்படியோ அந்த மாதிரி இங்கே பெங்களூரில் நந்தினி மில்க் தான். ஸோ நந்தினி மில்கோடைய டோன்ட் மில்க் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். இதை நான் கிரைண்ட் பண்ணிவிட்டு பார்க்கும்போது தண்ணியாக இருக்க மாதிரி இருந்தது, ஆனால் ஊற்றுனா இந்த ஐஸ்கிரீம் மாதிரியே வந்துச்சு. ஸோ இதை நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஐஸ்கிரீம் எப்படி இருந்ததுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.